நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சித்த மருத்துவ குறிப்பு தான். இது குறிப்புங்கிறத விட ஒரு முக்கியமான ஒரு மருத்துவம். இருமலுக்கான மருந்து. இருமலுக்குன்னா ஏதோ சும்மா சாதாரணமாக இருமல், ரெகுலராக வர நம்ம யூடியூப்பில் பார்க்குற வீடியோ, நெட்டில் சர்ச் பண்ணுற இருமல் அது மாதிரி கிடையாது. அது ஒரு 25 நாளைக்கு மேலே தொடர்ந்து இருமல், கிட்டத்தட்ட ஒரு மாதம்னு வச்சுக்கலாம், தொடர்ந்து இருமல் இருக்குது. ஆனால் டிபி, ஆஸ்துமா, வீசிங்கு இது மாதிரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எல்லா டெஸ்ட்லேயும் நெகட்டிவ்னு ரிசல்ட் வந்தும் அந்த இருமல் குறையல. என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சித்த மருத்துவத்தில் அதுக்கான தீர்வு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு தான் ஒருத்தர் போய் பார்த்தோம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சித்த மருத்துவர். அப்புறம் அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் என்ன எதனால் இது வந்துச்சுன்னு பார்த்தா, ஒரு டஸ்ட் அலர்ஜின்னு தான் ஹாஸ்பிட்டலே சொன்னாங்க. ஆனால் டஸ்ட் அலர்ஜிக்கான தீர்வு என்னன்னு சொல்லலை. இன்ஜெக்ஷன் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிட்டே இருந்தோம். நம்மளுக்கு செலவும் உடம்புல நோய் பெருகுனது தான் மிச்சம், வேறு ஒன்றும் இல்லை. சித்த மருத்துவத்தில் இதற்கு ஒரு வழி சொன்னாங்க. என்னென்னா, வல்லாரைக்கீரை, தூதுவளை, அதுக்கடுத்து வெத்தலை இருந்தால் ஒரு வெத்தலை சேர்த்துக்கலாம், புதினா, இந்த மூணையும் வந்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கணும். வல்லாரை, புதினா, தூதுவளை இது 150 கிராம் எடுத்து கரைச்சி அரைச்சிடணும். மிக்சியில் நைஸாக அரைச்சி, மிக்சியில் அம்மியில் நைஸாக அரைச்சி இதை தோசை மாவில் கலந்து தோசையாக ஊற்றி சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு காலையில் நைட்டு 2 வேளையும் சாப்பிட சொல்கிறாங்க. மதியத்துக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு எதாவது எடுத்துக்கலாம். ஆனால் ஆயில் ஐட்டம் எதுவும் வேணாம், நான்வெஜ் எதுவும் வேணாம். இது ஒரு 10 நாளைக்கு ஃபாலோ பண்ணோம்னா அந்த மூச்சுக்குள்ளே இருக்க அலர்ஜி சரியாகி அந்த நெஞ்சு சளி முறிஞ்சு சளியெல்லாம் வெளில வந்துடும். இது வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக நான் சோதனை பண்ணி பார்த்து உங்களுக்கு பகிர்ந்துக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இருமல் இருந்தால் இதை வந்து ஒரு 4 டேஸ் 5 டேஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வேறு எந்த மருந்து வேணால் சாப்பிடுங்க. ஆனால் வேறு எந்த மருந்துலையும் குணமாகாதது இது வந்து எனக்கு குணமாச்சு.